எல்லாருக்கும் வணக்கம். இருமல் சளி வருதா, உடனடியாக அந்த கஷாயத்தை பண்ணி குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. 2 கிளாஸ் வாட்டர் ஊற்றுங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். இந்த மாதிரி தண்ணியில் நல்லா பபிள்ஸ் வந்தோடனே ஜீரகம் கொஞ்சோன்னு, மிளகு கொஞ்சோன்னு, கருஞ்சீரகம் கடையில் கிடைக்கும் அது கொஞ்சம், துளசி ஒரு கைப்பிடி போடுங்க. அப்புறம் ஓமவல்லி இலைகளை நல்லா 2 கிள்ளி அதையும் போடுங்க. அப்புறம் வெத்தலை ஒரு 3 வெத்தலையை நல்லா கிள்ளி அதையும் போட்டுருங்க. நல்லா ஒரு 15 நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க வைங்க. 2 கிளாஸ் to 1 கிளாஸாக வர வரைக்கும். கொஞ்சம் மஞ்சள்தூள் போடுங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. மஞ்சள்தூள் போட்ட பிறகு நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நம்ம அப்படியே ஃபில்டர் பண்ணிட்டு அந்த தண்ணியை குடிக்க வேண்டியதான். ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி கிளாஸில் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு 3 வேளை இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சீக்கிரமாகவே நம்ம சளி, இருமல், காய்ச்சல் எல்லாம் போயிடும். குழந்தைங்கன்னா ஒரு சங்கு 3 வேளைக்கு, பெரியவங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாஸில் 3 வேளை குடிக்கலாம்.